நீ தங்கம்டா. இந்த மாதிரி பையன்லாம் யாருக்கு கிடைப்பாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஆனா எனக்கு கிடைச்சிருக்கு. உன்னை நான் எப்பயுமே விட மாட்டேன். பொதுவா பசங்க தான் பொண்ணுங்களுக்கு முட்டி போட்டு ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. ஆனா உன்ன மாதிரி பசங்களுக்கு பொண்ணுங்க முட்டி போட்டு ப்ரப்போஸ் பண்ணலாம். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அருண்? இதுதாண்டா உண்மையான அதிசயம். பண்ணிக்கிறேன். பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவின் பெயராலே நீயும் இவனோட. நீ தங்கம்டா. இந்த மாதிரி பையன்லாம் யாருக்கு கிடைப்பாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஆனா எனக்கு கிடைச்சிருக்கு. உன்னை நான் எப்பயுமே விட மாட்டேன். பொதுவா பசங்க தான் பொண்ணுங்களுக்கு முட்டி போட்டு ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. ஆனா உன்ன மாதிரி பசங்களுக்கு பொண்ணுங்க முட்டி போட்டு ப்ரப்போஸ் பண்ணலாம்.